நீ என் தேவதை மட்டுமல்ல, என் குலத்தையே காக்க வந்த சாமி நீ. உன்னை நான் என் கண்ணில் வைத்து காப்பேன். நீ எனக்காக வந்தவள் நீ. நான் உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டேன். உனக்கொன்று என்றிருந்தால் நான் விடுவேனோ? காலம் முழுக்க நீ எனக்காகவே வாழ வந்தவள் நீ. உன் வலியை கூட பொருட்படுத்தாமல் எனக்காக உணவளிக்க வந்தவள் நீ. உனக்கு ஒரு கஷ்டம் இருந்தால் நான் விட்டு விடுவேனோ? விடவே மாட்டேன். நீ எனக்கானவள். என் உயிரினும் மேலாக நான் உன்னை நேசிப்பேன். என் ஆருயிரே, உன்னை யாராவது மனநோக செய்திருந்தாலும் நான் அதை பார்த்து கொள்கிறேன். சில நேரத்தில் உன்னை கஷ்டப்படுத்துவதை நான் பார்க்கிறேன். இருந்தும் உனக்கு உதவி செய்ய என்னால் முடியாமல் போகிறது. உனக்கு கஷ்டம் கொடுப்பதே என் உறவுகள் தானே. அதனால் என்னால் பார்த்தும் பார்க்காது போலவும் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நீ உன் வீட்டுக்கு மகாராணியாக வாழ்ந்தவள். உன்னை யாரும் கஷ்டப்படுத்தாமல் வாழ்ந்தவள் நீ. இப்பொழுது நீ என் வாழ்வில் கஷ்டத்தையே அனுபவித்து கொண்டிருக்கிறாய். நீ என்னை நேசித்ததினாலே தான் நீ கஷ்டப்படுகிறாய். என் வீட்டில் வந்து எனக்கு புரிகிறது. புரிந்தும் என்ன செய்வது? வாழ்க்கை அல்லவா. அதனால் நான் மௌனமாகினேன். நீ வந்து என் வீட்டில் கஷ்டப்படுவதை நான் என் கண்ணில் பார்க்கிறேன். உன்னை என் மகாராணியாக பார்க்க முடியவில்லை என்ற வருத்தம்தான் எனக்கு அதிகம். யார் என்ன குறை கூறினாலும் நான் உன்னை ஒருபோதும் குறை கூற மாட்டேன். நீ என் உயிர் அல்லவா. நானே உன்னை நோகடிப்பேனோ? ஒருபோதும் இல்லை. உன்னை அறிந்துதான் உன்னை திருமணம் என்ற பந்தத்துக்குள் நுழைந்தேனே தவிர பிறகு யார் சொல்வதையும் நான் கேட்பேன் என்று எப்படி நினைத்தாய்? என்னிடம் கோபம் வரும். ஆனால் உன்னை பாசமாக பார்த்து கொள்வேன். என் கோபம் உன்னிடம் மட்டுமல்ல, என்னை சார்ந்தவர்களிடத்திலும் தான். நீ என்னை செய்வாய். எல்லாமே புது அனுபவம் தானே. என் வீட்டில் வந்து எனக்காகவே வேலை செய்கிறாய். நீ உன் வீட்டில் ஒரு வேலையும் செய்யாமல் இங்கு எனக்காக காலையில் எழுந்து வேலை செய்வதை நான் பார்க்கிறேன் அல்லவா. நானும் உனக்காகவே இருக்கிறேன். நான் உனக்காக வேலைகளை பகிர்ந்து செய்கிறேன். நானும் நீயும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் இருவரும் சேர்ந்து செய்து மகிழ்வோம். உனக்கு மட்டும் வலி ஏன்? நானும் உன் வலியை சுமக்கிறேன். நீ என்னை விரும்பி வந்தவள். உனக்கு மட்டும் வலியை கொடுத்துவிட்டு நான் மட்டும் ஏன் நிம்மதியாக வாழ வேண்டும்? நானும் உன்னோடு பயணிக்கிறேன். உன் அன்பில் நான் வாழ்கிறேன் என்று சொல்வதற்காகவே உன் வலி என் வலியாக நினைத்து நான் உனக்காகவே வாழ்வேன். என்னை நேசித்ததினாலே உனக்கு வலிகள் தானே அதிகம். உன் வலியை என் வலியாக பங்கெடுத்து உன்னை மகிமைப்படுத்துவேன். இருவரும் சேர்ந்து உழைப்போம். இருவரும் வாழ்வில் மகிழ்ச்சியாக வாழ்வோம். இனிமையாக வாழ்வோம். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு வாழ்வோம். யார் தவறாக சொல்லியிருந்தாலும் நான் அதை பொருட்படுத்த மாட்டேன். எனக்கல்லவா தெரியும் யார் என்று. பிறர் கூறும் வீண் பேச்சை நான் கேட்க மாட்டேன். நமக்காகவே நம் வாழ்க்கை வாழ்வோம். அமைதியாக வாழ்வோம். நிம்மதியாக வாழ்வோம். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு வாழ்வோம். காலம் பொன் போன்றது. என் கடமையை கண் போன்றது. என் மனைவியானவளை நான் கண் போல காப்பேன். எனக்கானவளை நான் கண்ணில் வைத்து காப்பேன். காப்பது தவறில்லை அல்லவா. அவள் வீட்டில் இருக்கும் பொழுது அவளை கவனிக்க பல பேர் இருந்தார்கள். என் வீட்டில் அவள் வந்த பிறகு நான் தானே. அவளுக்கெல்லாமும் நான் தானே அவளை பார்த்து கொள்ள வேண்டும். இனிமேல் நான் புரிந்து கொள்கிறேன். கண்மணியே, உன்னை காலம் முழுக்க கலங்காமலும் உனக்கென்ன தேவையோ அதை அறிந்து நான் புரிந்து கொண்டு உனக்காகவே வாழ்வேன்.